தமிழ்நாடோட முதலமைச்சர் விஜய் அவர்கள் டெல்லியில இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள சந்திச்சபோது முக்கியமான பல விஷயங்கள பத்தி பேசப்பட்டிருக்கு. இந்த மீட்டிங் அப்போ ஜோசப் விஜய் அவர்கள் பிரதமர் அவர்கள் நெதர்லாந்து நாட்டுல இருந்து கொண்டு வந்த திட்டங்களுக்கு நன்றி தெரிவிச்சாரு. இது கூடவே மாநில வாழ்த்து பாடலான தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்நாட்டில் நடைபெறும் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் தொடக்கத்திலேயே பாடப்படணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தி இருக்காரு. இந்த மீட்டிங்கோட மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா, இந்தியாவோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் ப்ராஜெக்ட் ஆன ஏஎம்சிஏக்கு வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு மையம் மற்றும் வான்வெளி அமைப்பு மையம் ஆகியவற்றை தமிழ்நாட்டுல அமைக்கிறது குறித்து சில ஆண்டுகளா டிஆர்டிஓவோட ஆலோசனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த சிச்சுவேஷன்ல வான்வெளி அமைப்பு மையத்தினை தமிழ்நாட்டுல கொண்டு வரத்துக்கு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாரு. இது கூடவே காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை திட்டத்திற்கான பூமி பூஜை நடத்த போவதாக கர்நாடக துணை முதலமைச்சர் தெரிவித்ததையும் குறிப்பிட்டிருக்காரு. இது காவேரி நடுவர் மன்றத்தின் தீர்ப்புக்கும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கும் முரணானது என்று குறிப்பிட்டிருக்காரு. கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சருடைய அறிவிப்பு விவசாயிகளுக்கு பெருங்கவலையை உருவாக்கி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. இது கூடவே தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலத்தோட ஒப்புதல் இல்லாம மேற்காணும் திட்டங்களை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா வலியுறுத்தி இருக்காரு. ஃபைனலா தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து கைது செய்யப்படுவதும் துன்புறுத்தப்படுவதும் மிகவும் கவலைக்கிடமான நிலைமைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்காரு. 2026 மட்டும் 12 கைது சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறதாகவும் இப்ப வரைக்கும் 58 மீனவர்கள் இலங்கை காவலில் உள்ளதாகவும் 266 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மீனவர்கள் மற்றும் அவர்களுடைய படகுகளை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும்னு இலங்கை அரசை இந்திய அரசு வலியுறுத்த வேண்டும்னு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்திய பிரதமர் அவர்களை கேட்டுக்கொண்டிருக்காரு. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு வாய்ஸ் அவுட் தமிழா யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.